எனக்கு வந்து இந்த ராஜா சாபுன்ற இந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வரும்போது இது நிறைய படம் பார்த்த ஃபீல் இருக்கு. சுந்தர்சியோட இந்த அரண்மனை சீரிஸ் ஃபுல்லா பார்த்த மாதிரி இருக்கு. முனி, காஞ்சனா, அப்புறம் இந்த தில்லுக்கு துட்டு, இந்த நுண்ணு இங்கிலீஷ் படம்னா அது நன்னுடா வெண்ண, அது அந்த இதை பிடிச்சிக்கிட்டு வரும்ல அப்படின்ட்டு அந்த கூட இதுலயுமே நிதி அகர்வால் ஹீரோயின் வந்து நன்னாதான் வருவாங்க. ஒருவேளை அவங்களும் ஒரு கட்டத்துல பேயா வருவாங்களான்னு நினைச்சேன். ஆமா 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 வரல, அவங்க அழகா தான் காமிச்சிருந்தாங்க. நம்மளே ஏற்கனவே ஜனநாயகம் ரிலீஸ் ஆகலன்ற வருத்தத்துல தேட்டருக்கு போறோம். அங்க நம்மளை சந்தோஷப்படுத்தினாலும் பரவாயில்ல, ஏன்டா தேட்டருக்கு வந்தீங்க மேற்கொண்டு வருத்தம் தான் படுத்துறாங்க. இல்ல ஆல்ரெடி நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாடு ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவே படம் வரலன்ற வருத்தத்துல தான் இருக்கும். ஏன் வேர்ல்டு? ஆமா, நெதர்லாந்து மலேசியாலாம் வேர்ல்டு தானே, வேர்ல்டு தானே இல்லையா? அதாவது அங்கங்கதான் வருத்தம், மொத்தமா வருத்தம் இல்ல, அங்கங்கதான் அங்கங்கதான். நல்லா தோசை ஊத்துறாருல, எனக்கு வருத்தம்ப்பா. எனக்கு அந்த வருத்தம் இருக்கு. அந்த வருத்தத்தை அப்படியே ஓரங்கட்டி வைப்பான். இந்த படத்தை ஆரம்பத்துல இருந்தே சுத்தமா நம்மளால கனெக்டே ஆக முடியல. எவனோ ஒருத்தன் அவன் ஆளை பார்க்க போய் செல்ஃபி எடுக்க போய் அதுல தாத்தா மாட்டி, அதுக்கப்புறம் இவங்க அங்க போறது, பஸ்ல போறது, அங்க வந்து மாளவிகா மோகன் யதார்த்தமா மீட் பண்ணு, இப்படி யதார்த்தமா பல விஷயங்கள் நடக்குது. அதுல பதார்த்தமா நம்ம ஹீரோஸ்ல வேலைகளும் பாக்குறாப்புல, லவ் பைட்லாம் வேற கடிச்சு விடுறாப்புல. இது எல்லாமே யதார்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா லவ் பைட் மாதிரியா இருந்துச்சு. ஏதோ எலி பிராண்டி எல்லாமே கோஇன்சிடென்ட்ஸ்ன்ற மாதிரி சொல்லிட்டு கடைசியில அதுக்கு ஒரு ரீசன் சொல்றாங்க. இல்லப்பா அதெல்லாம் கோஇன்சிடென்ட்ஸ் இல்ல, எல்லாமே பிளான்ட் அப்படின்ட்டு. ஆனா அது நம்ம இங்க பார்க்கும்போது தெரியுது இதெல்லாம் யதார்த்தம் இல்லப்பா, என்னப்பா நடக்குது இங்க அப்படின்றது. இதையாச்சும் கொஞ்சம் யதார்த்தமா சொல்லியிருக்கலாம். ஆனா பதார்த்தத்துல மட்டும் கரெக்டா இருந்தவங்க அந்த யதார்த்தத்தை விட்டுட்டாங்க. இப்ப அந்த செல்ஃபில தாத்தா மாட்டல, டிக்கெட் எடுத்துட்டு போற நம்ம தான் தியேட்டர்ல மாட்டிக்கிட்டோம்.